இங்கே இருக்கும். இதுதான் இன்றைக்கி வந்து பாண்டியன் எக்ஸ்பிரஸை வந்து ஹால் பண்ணிட்டு போகிற WAP7 லோக்கோ. அண்ட் இதோட டெக்கரேஷன் ஒர்க்ஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அங்கே நம்ம மதுரை பேஸ்டு ரயில் ஃபேன்ஸ்லாம் வந்து டெக்கரேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, நீங்களே பார்க்குறீங்க. ஸோ இப்போ பூஜை போட்டு டெக்கரேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த ட்ரெயினை இவங்க கூட சேர்ந்து நானும் டெக்கரேட் பண்ண போகிறேன். ஸோ வாங்க இதை டெக்கரேட் பண்ணி இந்த பாண்டியன் எக்ஸ்பிரஸோட 50th ஆனிவர்சரியை கொண்டாடுறோம். டெக்கரேஷன் அந்த இது இந்த ஸ்டேஷனில் இருக்க அந்த பரபரப்பு எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் ஸ்டேஷனே வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது. நீங்கள் வந்து ரயில் ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து பாண்டியனுக்கு ஒரு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிந்து அந்த நியூஸ் பேப்பர் கம்பெனி வந்து அவங்களும் இன்றைக்கி இந்த பாண்டியனோட இதை மார்க் பண்ணுறதுக்காக இது கேக் வெட்டுறாங்க. If you just let me shimmy out, shimmy yeah. Bump it and grind, let's go all the way. Shimmy out, shimmy yeah. Drinks in the air now, let this moment shimmy out, shimmy yeah. Tropical vibes are taking over.
ஸோ கைஸ் ஃபைனலாக இந்த பாண்டியன் எக்ஸ்பிரஸோட பர்த்டே செலிப்ரேஷன் 50th ஆனிவர்சரி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு ட்ரெயினும் ஆன் டைம் 8:45 பேங்க் ஆன் டைம் ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ஸோ எந்த டிலேவும் இல்லை, பக்காவாக இந்த செலிப்ரேஷன் முடிஞ்சிருக்கு. நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ரயில் ஃபேன்ஸ்னால் என்ன தெரிஞ்சிருக்கோம், இதுதான்டா ரயில் ஃபேன்ஸ், நாங்கள் தான்டா ரயில் ஃபேன்ஸ், இதுதான் ரயில் ஃபேன்ஸ் நாங்கள் கெத்தாக சொல்லிப்போம். இதில் என்ன இதுன்னு பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த டெக்கரேஷன்லேருந்து அந்த கேக்லேருந்து எல்லாமே வந்து ரயில் ஃபேன்ஸோட இது. எல்லோரும் வந்து ரயில் ஃபேன்ஸ் எல்லோரும் வந்து கஷ்டப்பட்டு, அதுவும் மெயினாக இந்த மதுரை பேஸ்ட் ரயில் ஃபேன்ஸ், அதாவது முக்கியமாக சொல்லணும்னா ஆனந்த்ஸு, அருண், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து இதை ஆர்கனைஸ் பண்ணி அவங்க ரொம்ப நாளாக பிளான் பண்ணி இன்றைக்கி இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. அண்ட் மதுரையோட எம்பி வந்து இந்த கேக் வெட்டி எல்லாருக்கும் மொமெண்டோஸ் அதெல்லாம் கொடுத்தாரு. ஸோ ரொம்பவே ஹாப்பியான மூமெண்ட், எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, நானும் ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இதோட இந்த விலாக் முடிச்சுக்கிறேன். ப்ளீஸ் நம்ம இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, தயவு செஞ்சு ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பாண்டியன் எக்ஸ்பிரஸோட கெத்தையும் ரயில் ஃபேன்ஸோட கெத்தையும் எல்லாருக்கும் பண்ணுங்க. ஸோ பை, இன்னொரு விலாகில் பார்க்கலாம்.